ஸோ இன்றைக்கி தான் என்னோடய ஃபஸ்ட்டு விலாகு. ஸோ இதுதான் என்னோடய ஃபஸ்ட்டு விலாகு. ஸோ இப்போ நம்ம எங்கே போயிட்டுருக்கோம்னா பார்த்தீங்கன்னா, நம்ம வென்யூவோட அலாய் சேஞ்ச் பண்ண போகிறோம். ஸோ டயரும் ப்ளஸ் அலாய் ரெண்டையும் சேஞ்ச் பண்ண போகிறோம். ஸோ இப்போ அதுக்கு தான் நம்ம போயிட்டுருக்குறோம். எங்கே சேஞ்ச் பண்ணுறோம், அதோட அட்ரஸ்ஸு, ஸோ அவங்களோட ஃபோன் நம்பர் டீட்டெயில்ஸ் ஃபுல்லாக வந்துட்டு நான் கீழே வந்துட்டு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ வந்துட்டு நம்ம என்ன அலாய் போட போகிறோம், 16 வந்துட்டு நம்ம அப்டேட் வந்துட்டு பண்ண போகிறோம். ஸோ அது வந்துட்டு எந்த அலாய், ஸோ அது என்ன டிசைன் சொல்லிட்டு இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ஓகேவா கைஸ்? ஸோ மறக்காமல் வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ வந்துட்டு ஷார்ட்ஸ்க்கு வந்துட்டு நிறைய பேர் வந்துட்டு எனக்கு வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணீங்க. ஸோ கிட்டத்தட்ட 6000+ சப்ஸ்கிரைபர் வந்திருக்குது ஷார்ட்ஸில் மட்டுமே. இந்த வீடியோவுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுவீங்க. ஸோ வந்துட்டு இது என்னோட ஃபஸ்ட்டு விலாகு. ஸோ ஃபேஸ் வந்துட்டு காட்டி நான் போடுற ஃபஸ்ட்டு விலாகு. ஸோ கொஞ்சம் ஸ்லிப்பரி ஆகும். ஸோ அதனால் வந்துட்டு கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. போக போக நான் வந்துட்டு கொஞ்சம் மாற்றிக்கிறேன். ஓகேவா கைஸ்? ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது நம்ம இடி விலாக்ஸ். கைஸ், இப்போ நம்ம எங்கே இருக்கோன்னா, ஈரோடு டு பெருந்துறை ரோட்டில் இருக்கிற இந்த ஷாப் தான் பர்வலர் டயர்ஸ் ஏஜென்சி PTA. ஸோ வந்துட்டு இவங்களோட லொக்கேஷன், ஸோ இவங்களோட லொக்கேஷன் ப்ளஸ் வந்துட்டு அட்ரஸ், ஸோ அப்புறம் வந்துட்டு இவங்களோட இந்த ஷாப்போட இன்ஸ்டா பேஜ் எல்லாமே நான் கீழே வந்துட்டு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். ஸோ வந்துட்டு இதுக்கு முன்னாடி என்ன ஷாப் இருக்குதுன்னா லீ, அப்புறம் வந்துட்டு OMG, அதுக்கு ஏற்றாப்புல இந்த ஷாப் இருக்கும். ஸோ வந்துட்டு நீங்கள் இந்த ஷாப்பில் வந்துட்டு முன்னாடி வந்துட்டு டிசைன்ஸில் வச்சுருப்பாங்க, அலாய் டிசைன்ஸில் வச்சுருப்பாங்க. ஸோ இதில் வந்துட்டு உங்களுக்கு பிடிக்கலைன்னா வேறு ஏதாச்சும் டிசைன்ஸ் காமிங்க அப்படின்னு சொல்லிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு ஏகப்பட்ட டிசைன்ஸ் காமிப்பாங்க. ஸோ வந்துட்டு நான் வந்துட்டு சென்னை, கோயம்புத்தூர் எல்லாத்துக்கிட்டேயும் நான் வந்துட்டு கேட்டிருந்த டிசைன்ஸ் வந்துட்டு எதுவுமே இல்லை. ஆனால் நான் இங்கே வந்து கேட்ட உடனே அட்வான்ஸ் பே பண்ணுறதுக்கு முன்னாடியே வந்துட்டு டிசைன்ஸ் வந்துட்டு நான் செலக்ட் பண்ணி வச்சாச்சு. ப்ரோ, இந்த டிசைன் தான் எனக்கு வேணும் அப்படின்னு ஓனர்கிட்ட சொல்லியாச்சு. ஓனர் வேறு லெவல் ஃப்ரெண்ட்லி. ஸோ அவர் தான் பயங்கரமாக கேர் எடுத்து பார்த்துக்கிட்டாரு. ஸோ வந்துட்டு மற்ற இடத்துல சேல்ஸ் டீம் தான் வந்துட்டு பார்ப்பாங்க. ஆனால் இந்த இடத்துல ஓனரே வந்துட்டு எனக்கு வந்துட்டு என்னை பார்த்தோன்னே எனக்கு ஷாக் ஆகிட்டேன். ஸோ வந்துட்டு ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக வந்துட்டு ஹேண்டில் பண்ணார். ஸோ என்ன டிசைன் போடுறோம், ஸோ என்ன டயர் சைஸ் போடணும், என்ன மாதிரி பண்ணலாம் அப்படிங்கிறது எல்லாமே கேர் எடுத்து சூப்பராக பார்த்துக்கிட்டாரு. ஸோ வந்துட்டு இந்த அலாய் தான் நம்ம போட போகிறோம். ஆனால் டயர் சைஸ் நம்ம சொல்லல. டயர் சைஸ் வந்துட்டு நம்ம போட்டிருக்கிற சைஸ் வந்துட்டு 215, ஸோ 65, அப்புறம் வந்துட்டு R16. ஆனால் இப்போ நம்ம போட போகிறது வந்துட்டு 225. ஸோ வந்துட்டு அது வந்துட்டு இன்னொரு அப் சைஸ் மாதிரி தான். ஸோ வந்துட்டு R17, ஸோ 55 R17 XL. ஸோ அதுதான் நம்ம போட போகிறோம் கைஸ். ஆனால் வந்துட்டு ரியலி வந்துட்டு ஷாப் வந்துட்டு வேறு மாதிரி. ஸோ டக்குன்னு வந்துட்டு நம்ம ஆசைப்பட்டதாக இருக்கட்டும், ஸோ ஆசைப்பட்ட டிசைனாக இருக்கட்டும், ஸோ டயரு எல்லாத்தையுமே வந்துட்டு வித்தின் 1 டேயில் வந்துட்டு ரெடி பண்ணி கொடுத்துருவாங்க. அட்வான்ஸ் பே பண்ணி 1 டேயில் வந்துட்டு ரெடி பண்ணி கொடுத்துட்டாங்க கைஸ். மறக்காமல் வந்துட்டு நீங்கள் ஏதாச்சும் டயர் சேஞ்ச் பண்ணுறதா இருந்தாலும், ஸோ வந்துட்டு ஏதாச்சும் வந்துட்டு நீங்கள் அலாய்க்கு இது மாற்றுறதா இருந்தாலும் இந்த ஷாப்பை வந்துட்டு விசிட் பண்ணி பாருங்கள், ஈரோட்டில் இருந்தீங்கன்னா. ஓகேவா கைஸ்? அப்புறம் இந்த ஷாப்பில் வந்துட்டு புதுசாக வந்துட்டு ஒரு ஷாப் ஓப்பன் பண்ண போகிறாங்களாமா. என்னென்னா டீட்டெயிலிங், அதாவது வந்துட்டு PPF, ஸோ ரேப்பிங்கு, ஸோ வந்துட்டு இன்னும் கொஞ்சம் இதெல்லாம் வந்துட்டு, ஸோ அதில் எக்ஸ்ட்ரா நிறையா சொன்னார். ஸோ அதெல்லாம் மறந்துட்டேன் நான். அது வந்துட்டு ஈரோட்டில் வந்துட்டு ஓப்பன் பண்ணுறாராமா. எனக்கு கொஞ்சம் ஹாப்பி. ஏன்னா வந்துட்டு நான் எதாக இருந்தாலுமே, ரேப்பிங் பண்ணுறதா இருந்தாலும் எதாக இருந்தாலுமே கோயம்புத்தூர் தான் போயிட்டு வரேன். ஸோ அதுக்கு போகிற பெட்ரோல் சார்ஜு, ஃபுட்டு, ஸோ அதெல்லாம் வந்துட்டு அதுவே கிட்டத்தட்ட 4000 ஆயிடுது. அதனால் இவங்க வந்துட்டு இங்கே ஓப்பன் பண்ண போகிறாங்க. ஸோ அவர் வந்துட்டு நம்மளை கூப்பிட்றேன்னு இருக்கிறாரு ஷாப் ஓப்பன் பண்ண உடனே. ஸோ அதனால் வந்துட்டு ஷாப் ஓப்பன் பண்ணுற டே அப்போ வந்துட்டு கூப்பிட்றேன்னு இருக்கிறாரு. ஸோ மறக்காமல் நான் கண்டிப்பாக போவேன் நான். ஸோ போய் நான் உங்களுக்கு அந்த வீடியோவை நான் போட்டு காமிக்கிறேன். ஸோ என்னென்னலாம் வந்துட்டு ஷாப் வந்துட்டு இப்படிலாம் இருக்குது, ஸோ அதெல்லாம் நான் காமிக்கிறேன் கைஸ். ஸோ வந்துட்டு இந்த இப்போ நம்ம போட்டுக்கிறாங்களே, ஸோ இந்த டயர் தான் கான்டினென்டல். ஸோ வந்துட்டு நான் வந்துட்டு நல்ல டிசைன்ஸில் கேட்டேன் நான். ஸோ நல்ல ஒரு பிராண்டு கேட்டேன். ஸோ டயர்லேயே பெஸ்ட் பிராண்டாக கேட்டேன் நான். ஸோ அதில் வந்துட்டு இந்த வந்துட்டு ப்ரிஃபர் பண்ணார் நம்மளுக்கு. ஸோ 225, 55, R17 WXL. ஸோ வந்துட்டு டயரும் அப் சைஸ் தான். ஸோ வந்துட்டு மொத்தமாக எவ்வளோ ஆச்சு அதெல்லாம் வந்துட்டு எனக்கு நான் சொல்லலை. நீங்கள் வந்துட்டு சப்போஸ் நீங்கள் போய் உங்களுக்கு என்ன பிடிச்சதோ அதை பார்த்து நீங்கள் கேட்டுக்கோங்க. ஸோ வந்துட்டு கைஸ், ஆனால் வந்துட்டு ரியலி வந்துட்டு ரொம்ப அதிகமான டிசைன்ஸ் வச்சுருக்காங்க. ஸோ வந்துட்டு இதுலேயே ஏகப்பட்ட டிசைன்ஸ் வச்சுருந்தாங்க. என்னென்னா 4 ஸ்போக்கு, அப்புறம் கோல்டனு, அப்புறம் வந்துட்டு க்ரோமு, அப்புறம் இன்னும் வந்துட்டு ஒய்டு, ஸோ அந்த மாதிரி நிறையா வச்சுருந்தாங்க. நம்மளுக்கு வந்துட்டு நான் வந்துட்டு அவர்கிட்ட கேட்டிருந்தேன். ஸோ வந்துட்டு ப்ரோ ஒய்டு போடலாமா அப்படின்லாம் கேட்டேன். ரொம்ப ஒய்டு போட்டால் வந்துட்டு நல்லா இருக்காது, சேரடிக்கும், ப்ளஸ் வந்து சேரடிக்கும். அது வந்துட்டு சில காருக்கு மட்டும் சூட் ஆகும். அது வேணால் கரெக்ட் கைஸ். ஏன்னா வந்துட்டு சில காருக்கு மட்டும்தான் அந்த வந்துட்டுலாம் சூட் ஆகும். ஸோ இந்த வென்யூக்கு வந்துட்டு அது சூட் ஆகலை. ஆனால் லைட்டாக வர்ற மாதிரி, ரொம்ப லைட்டாக வர்ற மாதிரி வந்துட்டு போட்டிருந்தாரு. ஸோ அதெல்லாம் பார்த்தோன்னே இந்த காருக்கு இது வந்துட்டு கரெக்டாக இருக்குது, செட் ஆகிருக்குது.
இந்த டிசைன் வந்துட்டு நான் எங்கேருந்து பார்த்தோன்னா பென்ஸ் ஏஎம்ஜி தெரியும்ல கைஸ் உங்களுக்கு, பென்ஸ் ஜி வேகன் தெரியும்ல கைஸ் ஏஎம்ஜி. ஸோ அதில் வந்து அதே பேட்டர்ன் தான் இப்போ நான் போட்டிருக்கிறது. ஸோ வந்துட்டு எனக்கு இந்த பேட்டர்ன் ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸோ வந்துட்டு இதை வந்துட்டு எங்கேயுமே கிடைக்காது, ஆஹா ஓஹோ அப்படின்ட்டு இருந்தாங்க. ஆனால் நம்ம ஈரோட்டிலே கிடச்சோடனே எனக்கு கொஞ்சம் ஹாப்பியாக போச்சு. எங்கள் அம்மாவுக்கு வந்துட்டு அதுதான், எதாக இருந்தாலும் நேராக போய் போடணும். சென்னையாக இருந்தால் அவங்களுக்கு பணத்தை அனுப்பி, எங்கள் அம்மாவுக்கு பயம். ஏன்னா வந்துட்டு பணத்தானதுக்கப்புறம் பொருள் வந்துட்டு எதாவது கிடைக்காது. ஏற்கனவே இந்த மாதிரி நடந்திருக்குது. ஏன்னா ரேப்பிங்க்கு வந்துட்டு ஒரு பெரிய ப்ராப்ளமே நடந்திருக்குது. ஸோ அதை நான் இன்னும் யார்கிட்டையும் சொல்லாமல் இருக்கிறேன். சப்போஸ் நான் வந்துட்டு சொல்கிற மாதிரி இருந்தால் உங்களுக்கு கேளுங்க, நான் சொல்கிறேன். நான் அது என்ன ப்ராப்ளம் ஆச்சுன்னு நம்ம வந்துட்டு நான் நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன் நான். கைஸ் இதை எப்படி இருக்குது இந்த டிசைன். ஸோ இந்த காரோட டோட்டலாக சேஞ்ச் பண்ணிருச்சு. ஸோ இந்த ஒரு அலாய் வந்துட்டு கார் வந்துட்டு டோட்டலாக சேஞ்ச் பண்ணியிருக்கு. ஏற்கனவே நம்ம கார் வந்துட்டு கொஞ்சம் கெத்தாக தான் இருக்கும். எனக்கே அது கெத்தாக தான் இருக்குது, உங்களுக்கு எப்படின்னு தெரியல. ஆனால் எனக்கு பார்த்தீங்களா கைஸ் கொஞ்சம் லைட்டாக வெளியே வந்திருக்குது பாருங்களேன், கொஞ்சம் லைட்டாக வெளியே வந்திருக்குதா தெரியுதா உங்களுக்கு? ஆனால் வந்துட்டு ஒய்டு இன்னும் கொஞ்சம் போட்டிங்கன்னா இன்னும் கொஞ்சம் அதிகமாக வரும். இன்னும் ஒரு 1.5 இன்ச் வெளியே வர மாதிரி சொன்னாங்க. இப்போ ஓடும்போது எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்க. ஓடும்போது இப்படி தான் இருக்கும். ஸோ வந்துட்டு உள்ளே இருக்கிறதுக்கு வந்துட்டு பெயிண்ட்டு, ஆக்சுவலாக வந்துட்டு பெயிண்ட்டும் வந்துட்டு அந்த ஷாப்பில் வந்துட்டு இது பண்ணுறேன்னாங்க. ஸோ வந்துட்டு நான் கண்டிப்பாக வந்துட்டு ஃபஸ்ட் கஸ்டமர். ஸோ நான் தான் ஃபஸ்ட்டு கஸ்டமர். அந்த வந்துட்டு பிரேக் இருக்குதுல்ல கைஸ், அதுக்கு நான் பெயிண்ட் அடிக்கணும்னு வந்துட்டு நான் இவர்கிட்ட ப்ரோக்கிட்ட சொல்லியிருந்தேன் நான். அதனால் வந்துட்டு அங்கேயே வந்து பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. இந்த மாதம் எண்டுக்குள்ளே இல்லைனா வந்துட்டு நெக்ஸ்ட் மந்த்து அப்படின்னு வந்துட்டு இவங்க சொல்லியிருந்தாங்க. பார்ப்போம் வந்துட்டு நம்ம வந்துட்டு கண்டிப்பாக இந்த ஷாப்புக்கு நம்ம போயே ஆகணும். ஃபஸ்ட்டு கஸ்டமர் நான் தான். கைஸ் இப்போ நம்ம என்ன பண்ணிகிட்ருக்குறாங்கன்னா, அதாவது வீல் பேலன்சிங். ஸோ வந்துட்டு உள்ளே வந்துட்டு ஒரு குட்டியாக ஒன்று வைப்பாங்க தெரியுமா, அது கரெக்டாக வந்துட்டு சொல்லுதா உங்களுக்கு? உங்களுக்கு காமிக்கிறேன்னு நினைக்கிறேன். 35 கிராம்ஸ். ஸோ அவங்க வந்துட்டு கரெக்டாக வைக்கிறாங்க. ஃபிக்ஸ் ஆகலை போல் இருக்குது ஒழுங்காக. ஸோ இப்போ வந்துட்டு கரெக்டாக வச்சு இப்போ வந்துட்டு 35, அப்புறம் வந்துட்டு அந்த சைடில் என்ன வருதுன்னு பார்ப்போம். இல்லை கைஸ் கம்மியாக தான் வரும்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்துட்டு கரெக்டாக வச்சுருக்காங்க. 35 தான், 35. ஸோ வந்துட்டு அப்புறம் வந்துட்டு அந்த சைஸில் வந்துட்டு 80 கிராம். ஸோ வந்துட்டு ரெண்டுமே வந்துட்டு கொஞ்சம் இது. ஸோ உங்களுக்கே தெரியும் நிறைய பேர் வச்சுருக்கிறாங்க. ஸோ உங்கள் கார்லேயே இருக்கும், நீங்கள் போய் பாருங்கள். ஸோ வந்துட்டு வீல் பேலன்சிங்கில் வந்துட்டு இது அவங்க வைப்பாங்க. ஸோ 80 கிராம்ஸ் கரெக்டாக வந்துட்டு அந்த லேசரே காமிச்சு கொடுத்துரும். ஸோ அந்த இடத்துல கரெக்டாக ஃபிக்ஸ் பண்ணிடுவாங்க. ஸோ கைஸ் இது வந்துட்டு எனக்கு கொஞ்சம் புதுசாக இருந்தது. ஏன்னா வந்துட்டு நம்ம வந்துட்டு கார்லேயே போட்டிருந்தோம்ல, கார்லேயே இருந்தது வீல் பேலன்சிங். ஸோ அது எப்படி போடுவாங்கன்னு எனக்கு தெரியாது. ஆனால் நான் இப்போ இதுலேயே பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன். ஸோ இப்படி தான் போடுவாங்கன்னு வந்துட்டு அது தெரிஞ்சிருச்சு. கைஸ் இப்போ வீல் வந்துட்டு ஸ்பின் ஆகிட்டு இருக்குதுல்ல. ஸோ இப்போ வந்துட்டு காமிச்சிரும். ஸோ இப்போ வந்துட்டு நான் ஃபஸ்ட்டு வந்துட்டு 80 கிராம்ஸ் இருந்ததில்ல, இப்போ வந்துட்டு எவ்வளோ இருக்குதுன்னு பாருங்கள். 0 கிராம்ஸ் தான் இருக்குது. ஸோ பார்த்தீங்களா, அந்த வெயிட் வந்து வச்சதுக்கப்புறம் வந்துட்டு 0 ஆயிடுச்சு. ஸோ இப்போ வந்துட்டு 30 கிராம்ஸ் இருக்குதுல்ல, இப்போ வந்துட்டு எப்படி வைப்பாங்க பாருங்கள். அங்கே லேசர் காமிக்குது பாருங்கள் கைஸ், உங்களுக்கு தெரியலன்னு நினைக்கிறேன். ஏன்னா கிளார் அடிக்குது, ஏன்னா வந்துட்டு வெளிச்சம் நல்லா அடிக்குதுல்ல. இப்போ பாருங்கள் லேசர் வந்துட்டு காமிக்குது பாருங்கள். அவங்க வைக்கும்போது பாருங்கள் கரெக்டாக இப்போ வச்சுட்டு மறுபடியும் வந்துட்டு ஒரு ஸ்பின் பண்ணி விடுவாங்க. ஸ்பின் பண்ணி விட்டோடனே மறுபடியும் 0 வந்துருச்சுன்னா கரெக்டாக ஆயிடுச்சு, வீல் பேலன்சிங் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா கைஸ் இப்போ வந்துட்டு என் காரில் இன்னொரு ப்ராப்ளம் இருக்குது. என்னன்னா இப்போ வந்துட்டு எக்ஸாஸ்ட்லேருந்து சவுண்டு வந்துக்கிட்டே இருக்குது. ஸோ வந்துட்டு அது வந்துட்டு ஏதோ வந்துட்டு உள்ளே வந்துட்டு ஏதாச்சும் வந்துட்டு ஆணிக்கு இது விழுந்துருச்சுன்னா எப்படி இருக்கும், தட தடன்னு சவுண்டு வரும்ல, அந்த மாதிரி சவுண்டு வந்துட்டு இருக்குது. அதுவும் என்ன போயின்னு பார்க்கணும் ஹுண்டாய் ஷோரூமில் போயிட்டு. இப்போ வந்துட்டு அதுக்கு எவ்வளோ கேட்பாங்கன்னு தெரியல. அப்புறம் மறுபடியும் வந்துட்டு இன்னும் வந்துட்டு இந்த டோரில் வந்துட்டு சின்ன ப்ராப்ளம் இருக்குது. ஸோ வந்துட்டு இந்த 2 ப்ராப்ளமையும் வந்துட்டு ஹுண்டாய் ஷோரூமில் போய் செக் பண்ணிக்கணும். கைஸ் இப்போ போட்டதுக்கப்புறம் எப்படி இருக்குது பாருங்கள் வண்டி. ஸோ டோட்டலாக சேஞ்ச் ஆயிடுச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது பாருங்க கைஸ். கொஞ்சம் லைட்டாக வெளியே வந்திருக்குதா கைஸ். ஆனால் இதுலேயும் லைட்டாக சேர் அடிக்கும், கண்டிப்பாக இது லைட்டாக சேர் அடிக்கும். ஆனால் வந்துட்டு ஒய்டு போட்டிங்கன்னா இன்னும் பயங்கரமாக சேர் அடிக்கும். ஸோ இப்போ வந்துட்டு ஒர்க் எல்லாமே ஃபினிஷ்ட் ஆயிடுச்சு. இப்போ வந்துட்டு என்ன பண்ணுவாங்கன்னா, காரை கொண்டு போயிட்டு காரை வந்துட்டு ரிவர்ஸ் எடுத்து அந்த சைடில் வந்துட்டு எல்லாமே கரெக்டாக இருக்கா, அலைன்மெண்ட் எல்லாமே கரெக்டாக இருக்குதா அப்படின்னு சொல்லி செக் பண்ணுவாங்க. ஸோ வந்துட்டு இதுலேயும் வந்துட்டு நம்ம கைஸ் அடுத்தது வந்துட்டு நம்ம காருக்கு வந்துட்டு என்ன மாதிரி அப்டேட் பண்ணலாம் அப்படின்னு வந்துட்டு மறக்காமல் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் கைஸ். நான் வந்துட்டு இன்டீரியரில் வந்துட்டு கார்பன் ஃபைபர் ஆட் பண்ணலாம் அப்படின்ட்டு இருக்கிறேன். ப்ளஸ் வந்துட்டு இன்டீரியல் ஆட் பண்ணிவிட்டு வெளியே வந்துட்டு ஸ்பாய்லர் வந்துட்டு கார்பன் ஃபைபரில் ஆட் பண்ணலாம் அப்படின்ட்டு இருக்கிறேன். ஸோ வந்துட்டு எனக்கு கார்பன் ஃபைபர்னால் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஐ லவ் கார்பன் ஃபைபர். ஸோ வந்துட்டு உள்ள இன்டீரியரில் வந்துட்டு டேஷ்போர்டில் பக்கத்துலலாம் வந்துட்டு கார்பன் ஃபைபரு, அப்புறம் வந்துட்டு ஸ்டேரிங் கார்பன் ஃபைபரு, ஸோ வந்துட்டு லிவரு எல்லாமே
கார்பன் ஃபைபர்லேயே மாற்றலாம் அப்படின்ட்டு இருக்கிறேன். ப்ளஸ் வந்து ஸ்பாய்லரும் அதே மாதிரி மாற்றலாம் அப்படின்ட்டு இருக்கிறேன். ஸோ மிரரும் அதே மாதிரி தான் கார்பன் ஃபைபர்லேயே மாற்றலாம் அப்படின்னு வந்துட்டு பயன்படுறேன். இப்போ இருக்கிறது கார்பன் ஃபைபர் தான். இப்போ வந்துட்டு மாற்றுறது எப்படின்னா ரியலாக வந்துட்டு கார்பன் ஃபைபரு. ஸோ ரியல் கார்பன் ஃபைபருக்கு அது ரேட் அதிகம். அது எவ்வளோ வருதுன்னு தெரியல, பார்ப்போம். வந்துட்டு நான் சென்னையில் தான் சொல்லியிருக்கிறேன். ஸோ அங்கேயே தான் கேட்டிருக்கிறேன். அதுவும் பேசாமல் இங்கேயே வந்துருச்சுன்னா அது நல்லா தான் போயிடும் கைஸ். அது பார்ப்போம் கைஸ். உள்ள வெயிட்டிங் ஏரியா பாருங்கள் கைஸ். சப்போஸ் வந்துட்டு உங்கள் கார் வந்துட்டு வாட்டர் வாஷ் பண்ணிட்டு இருக்கிறாங்க, நீங்கள் கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணியே நீங்கள் காரை வாங்கிட்டு போகிறேன் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா இங்கே வந்துட்டு கொஞ்சம் நேரம் உள்ளே வந்துட்டு கொஞ்சம் நேரம் உட்காந்துக்கலாம். ஸோ வந்துட்டு புக்ஸ் வச்சுருக்காங்க. ஸோ கார் சம்மந்தமான வந்து நிறையா புக்ஸ் வச்சுருக்காங்க. ஸோ இங்கே சைடில் வந்துட்டு டயர்ஸ் வச்சுருக்காங்க. ப்ளஸ் வந்துட்டு அசசரிஸ், ஏகப்பட்ட அசசரிஸ் வச்சுருக்காங்க. ஃபோன் ஹோல்டரு, அப்புறம் கிளாத்து, அப்புறம் வந்துட்டு இன்னும் வந்துட்டு சார்ஜிங் கிட்டு. ஸோ அந்த மாதிரி நிறையா வச்சுருக்காங்க கைஸ். உங்களுக்கு சப்போஸ் வந்துட்டு உங்கள் காருக்கு ஏதாச்சும் வந்துட்டு உங்களுக்கு தேவை அசசரிஸ் வேணும்னா உள்ளே வந்துட்டு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் கைஸ். ஸோ வந்துட்டு நான் இன்னும் இப்போ வந்துட்டு ஓனர் வருவார் பாருங்க கைஸ். ஓனர் தங்கமான ஆள் இப்போ வருவார் பாருங்க. ஒரு செம்ம ஜாலி டைப்பான ஒருத்தர். இவர் தான் கைஸ் ஓனரு. ஸோ வந்துட்டு ப்ரோ தான் வந்துட்டு நம்மளுக்கு வந்துட்டு கேரிங் எடுத்து எல்லாம் பற்றி பார்த்துக்கிட்டது. ஃபஸ்ட்டு வந்ததுலேருந்து அப்புறம் வண்டி எடுத்துகிட்டு வெளியே போகிற வரைக்கும் நம்ம உள்ளே இருந்தவர். ஸோ இவர் தான் ஓனரு கைஸ். நீங்கள் ஃபுல் வீடியோ பார்த்துருப்பீங்க. அதனால் வந்துட்டு இதில் கண்டிப்பாக நான் வந்துட்டு உளறி இருக்கிறேன். அதனால் வந்துட்டு என்னென்னலாம் மிஸ்டேக் பண்ணேன்னு சொல்லிட்டு நீங்கள் கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா வந்துட்டு என்னென்னலாம் பார்த்து நான் நெக்ஸ்ட் வீடியோவில் நெக்ஸ்ட் விலாகில் வர விலாக்லாம் வந்துட்டு கொஞ்சம் நான் திருத்திக்கிறேன். ஓகேவா கைஸ்? ஏன்னா இது ஃபஸ்ட் விலாகில். ஸோ அதனால் வந்துட்டு கைஸ் இவ்வளோ நாளாக வந்துட்டு ஷார்ட்ஸ் போட்டதுக்கு நீங்கள் வந்துட்டு எனக்கு சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க. ஸோ இந்த வீடியோக்கும் நீங்கள் சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்துட்டு ஷார்ட்ஸில் வந்துட்டு கிட்டத்தட்ட 6.5K நம்ம வந்துட்டு வந்துட்டோம். ஸோ அதனால் வந்துட்டு நீங்கள் அதுக்கு கொடுத்த சப்போர்ட் வந்துட்டு இதே மாதிரி இந்த வீடியோவுக்கு நீங்கள் கொடுங்க. இனிமேல் வரப்போகிற விலாகுக்கும் நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் கொடுப்பீங்க நம்புகிறேன். ஸோ நெக்ஸ்ட் வீடியோ என்ன மாதிரி பண்ணலாம் அப்படின்னு நீங்கள் வந்துட்டு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோ என்ன மாதிரி வந்துட்டு கார் வேணுமா, பைக்ஸ் வேணுமா, ஸோ என்ன மாதிரி வேணும்னு சொல்லிட்டு நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ ஏதாவது ட்ராவலிங் ஆகலாம் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ எந்த பிளேஸுக்கு போகணும்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அந்த பிளேஸ்க்கு போய் நான் கண்டிப்பாக வீடியோ எடுத்து போடுறேன் கைஸ். ஸோ இந்த வீடியோ நீங்கள் பார்த்து என்ஜாய் பண்ணிப்பீங்க நம்புகிறேன். ஸோ நான் என்ன மாதிரி அலாய் போட்டிருக்கேன், என்ன மாதிரி போட்டிருக்கேன், கடைசியில் நான் மிக்ஸ் பண்ணியிருப்பேன். ஸோ வந்துட்டு என்னென்னா ஓனரை வந்துட்டு ஒழுங்காக காட்டாமல் மிக்ஸ் பண்ணியிருப்பேன். ஸோ வந்துட்டு நெக்ஸ்ட் வீடியோவில் வந்துட்டு அதாவது வரப்போகிற நெக்ஸ்ட் மந்த்தாக இருக்கட்டும், அதில் வந்துட்டு ஒரு ஓப்பனிங் வைப்பாங்க. ஸோ வந்துட்டு அவங்களோட ஷாப் வந்துட்டு ஓப்பனிங் டீட்டெயிலிங் ஷாப் ஓப்பனிங் வைப்பாங்க. அப்போ நான் வந்துட்டு அவங்களோட ஒரு இன்டர்வியூ மாதிரியே நான் எடுத்துடுறேன் நான். ஸோ வந்துட்டு ப்ரோ கிட்ட பர்மிஷன் கேட்டு நான் கண்டிப்பாக இன்டர்வியூ மாதிரியே எடுத்துடுவேன். ஓகே ஓகே. ஸோ இந்த வீடியோ நீங்கள் பார்த்ததுக்கு ஃபுல்லாக பார்த்துருந்தீங்கன்னா நன்றி. ஸோ ஃபுல்லாக பார்த்துருந்தீங்கன்னா என்னென்ன பார்ட்ஸ்லாம் வந்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்து, ஸோ என்னென்ன பகுதியெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருன்னு சொல்லிட்டு கீழே வந்துட்டு அந்த பின் பண்ணி வைங்க. டைமோட பின் பண்ணி வைங்க. நான் அதோட பார்த்துக்கிறேன். அது இல்லாமல் என்ன மாதிரி மிஸ்டேக் பண்ணியிருக்கேன்னு சொல்லிட்டு அதையும் பின் பண்ணி வைங்க. இதில் நான் ஒன்று காட்டாமல் வச்சுருப்பேன். இது என்னென்னா அலைன்மெண்ட் பார்க்கறது நான் உங்களுக்கு காட்டாமல் வச்சுருப்பேன். ஸோ வந்துட்டு அலைன்மெண்ட் வந்துட்டு வண்டி ரிவர்ஸ் எடுத்து கரெக்டாக ரேம்பில் ஏற்றும் போது நான் வந்துட்டு வீடியோ நான் கட் பண்ணியிருப்பேன் நான். ஸோ அதை வந்துட்டு நான் ஃபுல்லாக காமிச்சிருக்க மாட்டேன். ஸோ ஓகேவா கைஸ்? நான் வந்துட்டு நெக்ஸ்ட் வீடியோவில் வந்துட்டு நம்ம பார்க்குறோம். தேங்க்யூ கைஸ், தேங்க்யூ ஃபார் வாட்சிங். எனக்கு இவ்வளோ தூரம் நீங்கள் சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி கைஸ். ஓகேவா கைஸ்? ஸோ இன்ஸ்டா ஐடி என்னோடய ஐடி நான் கீழே வந்துட்டு கொடுக்குறேன். ஸோ அதையும் மறக்காமல் போய் ஃபாலோ பண்ணுங்கள். தேங்க்யூ கைஸ்.